மக்களை இப்போ நாங்கள் வந்து கோழி பொரிச்சு எடுக்கிறத பற்றி ஃப்ரை பண்ணுறதை பற்றி இப்போ சொல்ல போகிறோம். இதில் ரெண்டு கொஞ்சம் ஜிஞ்சர் பவுடர் போடுறோம். இப்போ ஸோ பேர்கம்பு அது வந்து இஞ்சி பவுடர், மிளகாத்தூள், இது மஞ்சத்தூள், ஆயில், ஒலிவ் ஆயில் இருந்தால் ஒலிவ் ஆயில் விடுங்க, என்ன ஆயில் இருந்தாலும் என்ன ஆயில் விடுங்க. ஆயில், உப்பு, லெமன், போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணிட்டு இதில் நம்ம வெட்டி வச்ச கோழியை இதில் பரட்டுறோம். இது வந்து சின்ன கோழி, இதில் பரட்டுறோம். ஒரு இவ்வளோ மிக்ஸும் வந்து ஒரு சின்ன கோழிக்குரியது, ஒரு சின்ன கோழிக்குரிய மிக்ஸிங் தான். பரட்டியாச்சு. பரட்டி நம்ம இதை ஊற வச்சுருவோம். ஊற வச்சுட்டு இது வந்து இலகுவான முறையில் உங்களுக்கு கோழி பொரிச்சு எடுக்கிறதுக்குரிய ஒரு ஐடியா. இதில் என்னென்ன போட்டிருக்கோம்? மிளகாத்தூள் போட்டிருக்கோம், மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், ஜிஞ்சர் பவுடர் போட்டிருக்கோம், கார்லிக் பவுடர். இது கார்லிக் பவுடர் இருந்தால் பவுடர் போடலாம், இல்லைன்னா நீங்கள் பூண்டை இடித்து பண்ணிக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போடலாம், ஏன்னா போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இதை பரட்டி வச்சாச்சு. இதை நாங்கள் இப்போ இதை கிரில் பண்ணி எடுக்க போகிறோம். அப்போ நாங்கள் கிரில் பண்ணி எடுக்கிறத உங்களுக்கு காட்டுறேன். இது அப்படியே இது பால்கோவா செய்கிறதுக்கு இது பால் காஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த கோழி அப்படியே ஊற வச்சுட்டு அப்புறம் ஒரு 20-30 மினிட்ஸ் கழித்து இதை எடுத்து நாங்கள் கிரில்ல, இப்போ இது இந்தியன் ஸ்டைலில் நம்ம செய்கிற கிரில். இதே ஒயிட் பீப்புள் செஞ்சாங்கண்டா அவங்க வந்து லைட்டாக சால்ட் மட்டும், உப்பு மட்டும் போட்டு அப்படியே எடுத்து கிரில்ல வச்சு வாட்டிட்டு அதுக்கு மேலே பெப்பர் போட்டு அவங்க சாப்பிட்ருவாங்க. நம்மக்கு கொஞ்சம் உரைப்பாக ஸ்பைஸியாக எல்லா டேஸ்ட்டும் 4 வகை டேஸ்ட்டும் 7 வகை சுவையும் கலந்த உணவாக நம்ம சாப்பிடுவோம். ஓகே, கொஞ்சம் நேரம் கழித்து இதை திருப்பி தொடருவோம். ஸ்டாப் பண்ணு. இது வந்து எங்கே எடுக்கிறோம்டா, அமெரிக்காவில் நெருப்பில் சமைக்கிறேன்ட்டு நீங்கள் ஊரில் என்ன இருக்குல்ல, அமெரிக்காவிலும் நெருப்பில் நாங்கள் சம்டைம் வந்து வெளியால் இந்த கார்டனில் வெளியால் நாங்கள் வந்து நெருப்பில் சமைப்போம். ஆமாம், நெருப்பில் வந்து இந்த மாதிரி கிரில், இந்த மாதிரி கோழி வாட்டுறது, வெளியால் அந்த மாதிரி இது வாட்டர் ஐட்டங்கள் எல்லாம் இப்படி செய்வோம். இந்த மாதிரி அடுப்பு செஞ்சு வச்சுருக்கோம். இது 4 நெருப்பை போட்டு விறகை போட்டுட்டு அதுக்கு மேலே நெருப்பு வந்து இந்த அதில் கம்பியை போட்டு இதை செஞ்சிங்கண்டா ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான சாப்பாடு. ஓகே நண்பர்களே, இது வந்து ஒரு கோழியை வந்து நாங்கள் அதை வாட்டி எடுக்கிற வீடியோ தான் இது.
வந்து அழகாக இதுக்குரிய மசாலா எல்லாம் தடவிட்டு ஜல்கா மல்கா எல்லாம் போட்டுட்டு தடவி எடுத்து அப்படியே உள்ள விடுற வீடியோ தான் இது. சாப்பிடுங்க நல்லா. மக்களை இப்போ வந்து இது கிரில் ஆகிட்டு இருக்கு. கிரில்னா என்ன, கம்பியில் போட்டு கனல் கீழே போட்டு அதை வந்து நாங்கள் அப்படியே கோழி அதை வாட்டி அப்படி எடுக்கிறோம். இது வந்து பெரிய கோழி இல்லை, சின்ன கோழி. இது அந்த குயில் அப்படின்னுவாங்க. அதை வந்து நம்ம இதை இப்படி வாட்டி எடுத்து அதுக்குரிய ஜாமான்கள்லாம் போட்டு வாட்டி எடுத்தோம்னா அப்படி ஒரு தேன் மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்கும். நீங்கள் அதை மசாலாவில் போட்டு குழம்புல போட்டு அப்படி சாப்பிட்றத விட இப்படி சாப்பிட்டு பாருங்கள். அதில் உள்ள கொழுப்பெல்லாம், இந்த தேவையில்லாத கொழுப்பெல்லாம் அடிபட்டிருக்கும். நல்ல கொழுப்பு பாடிக்கு சேரும், நல்ல ஹெல்த்தியாக இருக்கும், உடம்புக்கு நல்ல ஒரு தைரியமான சாப்பாடு இது. சாப்பிடுங்க. இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டைம் இருக்கிற நேரங்களில் நல்ல ஆரோக்கியமாக எக்ஸசைஸ் செய்யுங்க, நல்ல ஹெல்த்தியாக இருங்க. கடவுள் நல்ல பலத்தை தருவார். இதெல்லாம் கடவுள் கொடுக்குற ஞானத்தில் நம்ம இதை இப்படியெல்லாம் செஞ்சு சாப்பிட்லாம் இதில் இருக்கிற நாட்களில். ஓகே நண்பர்களே, பேசுவோம். salad and grilled chicken. ஓகே மக்களே, இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு அப்புறம் உங்களோட பேசுகிறோம். ஓகே நண்பர்களே, salad, grilled chicken. Yeah, you got that yummy, that yummy, that